Hi friends, welcome back to Man's Kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோல முகலாய் ஸ்டைல்ல தம் சிக்கன் பிரியாணி எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1/4 கப் தயிர், 1/2 கப் எண்ணெய், ஒரு பிரிஞ்சி இலை, கையளவு முந்திரி அண்ட் பாதாம் உடைச்சது, வேணும்னா பிஸ்தா கூட ஆட் பண்ணிக்கலாம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் திராட்சை, 1 இன்ச் பட்டை, 4 பச்சை ஏலக்காய், 1 ஸ்டார் அனீஸ், 2 கருப்பு ஏலக்காய், 1 டீஸ்பூன் ஷாஜீரா, 6 லவங்கம், 1 திப்பிலி, 1 ஜாவித்ரி, 1 பிஞ்ச் ஜாதிக்காய் பவுடர், கொஞ்சம் குங்குமப்பூ 1/4 கப் பால் மிக்ஸ் பண்ணது, 3 டேபிள் ஸ்பூன்ஸ் இஞ்சி பூண்டு விழுது, 1 கப் டைட்டாக பேக் பண்ண கொத்தமல்லி அண்ட் புதினா, 1/2 கப் ஃப்ரை பண்ண வெங்காயம், 6 பச்சை மிளகாய் கீரைனது, 2 டேபிள் ஸ்பூன்ஸ் ஃப்ரெஷ் க்ரீம், உப்பு தேவையான அளவு, 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் சீரகப்பொடி, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன்ஸ் தனியா பொடி, 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன்ஸ் மிளகா பொடி, உங்கள் ஸ்பைஸ் லெவலுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, 1 டீஸ்பூன் மிளகு பொடி. இது வரைக்கும் பார்த்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சிக்கனில் ஆட் பண்ணி மேரினேட் பண்ணுறதுக்கு. 1 கிலோ நல்லா க்ளீன் பண்ண சிக்கன் பீசஸ், தம் லேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நெய், கொஞ்சம் கொத்தமல்லி அண்ட் புதினா கட் பண்ணது, குங்குமப்பூ 2 டேபிள் ஸ்பூன்ஸ் பாலில் மிக்ஸ் பண்ணது அண்ட் ஃப்ரை பண்ண வெங்காயம் கொஞ்சம். உங்கள் கிட்டே குங்குமப்பூ இல்லைனா நீங்கள் ஃபுட் கலரிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு ஃபுட் கலரிங் கரெக்டாக இருக்கும். தம் பிரியாணி பண்ணுறதுக்கு 1 kg பாஸ்மதி ரைஸ் ஒரு 1 hour ஊற வச்சுக்கோங்க. தண்ணியில் ஆட் பண்ணி ரைஸை ஃப்ளேவர் பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன்ஸ் எண்ணெய், கொஞ்சம் மிளகு, 1/2 இன்ச் பட்டை, ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு பச்சை ஏலக்காய், சின்ன ஸ்டார் அனீஸ், 1 டீஸ்பூன் சீரகம், 2 லவங்கம், ஒரு சின்ன ஜாவித்ரி, 2 பச்சை மிளகாய் நீட்டாக கீறி கட் பண்ணது, ஒரு பிரிஞ்சி இலை, தேவையான அளவு உப்பு அண்ட் 1/4 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு. ஒரு பெரிய பவுலில் தண்ணியில் இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்கு வச்சுருந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சிக்கனில் ஆட் பண்ணிக்கணும். உப்புன்னு மிளகா பொடி கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. ரைஸில் பெருசாக ஸ்பைஸ் இருக்காது, அதனால இதுலேயே நம்ம ஸ்பைஸ் ஆட் பண்ணிடணும். எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 hours மேரினேட் பண்ண விடுங்க. இல்லைனா ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ளேவர்ஃபுல்லாக. நல்லா மேரினேட் பண்ணதும் நம்ம பிரியாணி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்ல ஒரு திக் பாட்டம் பாட் இல்லை பிரியாணி பாத்திரம் எடுத்துக்கோங்க. தண்ணியில் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இன்னொரு சைட் தண்ணியை கொதிக்க விடணும் ரைஸ் பண்ணுறதுக்கு. தண்ணி நல்லா கொதிச்சதும் ரைஸ் ஆட் பண்ணிடலாம். ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நிறைய ஆட் பண்ணணும் தண்ணியில், இல்லைன்னா நமக்கு ரைஸில் உப்பு இறங்காது. கொஞ்சம் உப்பு கறிக்கிற மாதிரி இருக்கணும் தண்ணி. ரைஸ் 50% குக் ஆனதும் எடுத்து ஒரு லேயர் ஆட் பண்ணிக்கணும் சிக்கன் மேலே. இந்த லேயர் நல்ல நடுவில் இருக்கும், அதனால தான் 50% குக் பண்ண போதும். 50% குக்கான ரைஸ் ஒரு லேயர் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே கொஞ்சம் நெய், கொத்தமல்லி, புதினா, ஃப்ரை பண்ண வெங்காயம் அண்ட் ஃபுட் கலரிங் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா 60% குக்கான ரைஸை இன்னொரு லேயர் ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பர்சன்டேஜ் குக்கான ரைஸ் லேயராக ஆட் பண்ணால் தான் பிரியாணி கரெக்டாக வரும். முன்னாடி பண்ண மாதிரியே நெய், ஃப்ரை பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, புதினா அண்ட் ஃபுட் கலரிங் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம 80% குக்கான ரைஸை ஸ்ப்ரெட் பண்ணிட போகிறோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு டாப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டாப்பிங்ஸ் ஆட் பண்ணால் ரைஸ் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். டாப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணதும் ஒரு அலுமினியம் ஃபாயில் வச்சு நல்லா கவர் பண்ணுங்கள். சைட்ஸ்லாம் நல்லா சீல் பண்ணிடணும், அப்போ தான் ஸ்டீம் எஸ்கேப் ஆகாமல் இருக்கும். ஃபாயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணதும் மூடி போட்டு மேலே ஏதாவது ஒரு ஹெவியாக வச்சுடுங்க. இடிக்கிற கல்லை மேலே வைக்கிறேன், ஸோ அது நல்லா ஹெவியாக இருக்கும். இந்த செட்டப்பை அப்படியே ஸ்டவ் மேலே வச்சு மீடியம் ஹீட்டில் 15 minutes குக் பண்ணணும். அப்புறமா லோ ஹீட்டில் 25 minutes குக் பண்ணணும். 25 minutesக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 minutes ரெஸ்ட் ஆக விடுங்க. நல்லா திக் பாட்டம் பாத்திரத்தில் பண்ணணும், இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிக்கும். 20 minutes நல்லா ரெஸ்ட் ஆனதும் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பிரியாணி ரைஸ் நல்லா குக்காகி இந்த மாதிரி இருக்கும்.
கரண்டி வச்சு கீழே இருந்து எடுத்து மேலே போடுங்க ரைஸை மெல்லமாக. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா சிக்கன் குக் ஆகி இருக்கிறது. யம்மியான இந்த முகலாய் ஸ்டைல் சிக்கன் தம் பிரியாணியை சுட சுட ரைத்தா அண்ட் சாலாடோட சர்வ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் பிரியாணி சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.